ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆமா, ஜனனி எங்க? காவேரி கூட பார்த்தனே. அப்படியா? ஆமா, ஜனனிக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லைன்னு சொன்னா. அப்படி ஜனனி உங்ககிட்ட வந்து சொன்னாளா? ஆமாங்க, ஜனனிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு நினைக்கிறேன். என்கிட்ட வந்து காவேரிக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்ல, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, நீங்களே நிறுத்திட்டா உங்களுக்கு நல்லது, இல்லனா நாங்களே நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினா. அந்த மாதிரி பிடிக்காம இருந்தா நாங்க பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே சொல்லிருக்கலாமே. அப்படி நீங்க எதுவுமே என்கிட்ட சொல்லல. ஆனா ஜனனி அப்படிதான் சொல்றா. பூஜைக்கு அப்பதான் சொல்லியிருந்தோம். சென்டிமெண்டா எனக்கு கொஞ்சம் வேதனையா போச்சு. ஒருவேளை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க இப்ப கூட சொல்லிடலாம். நாங்களே அமலத்தார்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறோம். வேற என்ன பண்ண முடியும்? பேரு கெட்டு போயிடும்ல. அதனால பாருங்க, எல்லாருக்குமே கஷ்டம் தானே. ஐயோ, அப்படியெல்லாம் இல்லங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எங்க அப்பா ஒரு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதை மீறவே மாட்டாரு. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தே தீரும். நீங்க யோசிக்காதீங்க. ஐயோ, என்ன இவ இப்படி பண்ணிட்டா? இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. கல்யாணத்தை நிறுத்துவேன்னு சிவா சவால் விட்டான். அதுக்கு ஜனனி தான் காரணமா? இந்த கல்யாணத்தை நிறுத்த திட்டம் போட்டுதான் ஜனனி காவேரியை கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்காளா? இந்த கல்யாணத்துல காவேரிக்கு விருப்பம் இருக்கலாம், ஆனா ஜனனிக்கு சுத்தமா விருப்பமே இல்ல. அது ஏன் தானே எனக்கும் தெரியல. என்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தலாங்கிற நம்பிக்கையில தான் அவ காவேரி அழைச்சுக்கிட்டு இங்க வந்திருந்தா. காலையில கோவில்ல வச்சு இந்த பேச்ச கேட்டதுல இருந்து என் மனசே சரியில்லை. இல்ல, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் என் வீட்டுக்காரர் பாத்துக்குவாரு. காவேரியை பொறுத்த வரைக்கும் நாங்க எடுக்கிறது தான் முடிவு. நீங்க எதுவும் யோசிக்காதீங்க. ஜனன், என் கூட வா. வா ஜனன். நீ அந்த மாதிரி மேகலா கிட்ட பேசியிருக்க கூடாது. இங்க பாரு, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல, என் வீட்டுக்காரர் தாங்க மாட்டாரு. உயிரைய கூட விட்டுருவாரு. அவருக்கு மானம் கௌரவம் தான் ரொம்ப முக்கியம். உனக்கு எங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் பெருசா தெரியாது. நீ சின்ன பொண்ணு. அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாத.